வெல்கம் டு ஃபுடீஸ் டைரி. இன்னைக்கு நம்ம ஃபுடீஸ் டைரி யூடியூப் சேனலில் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான். நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அக்கா வீட்டில் இருக்க மாடியில் இருக்கிற லொக்கேஷனில் தான் இருக்கேன். இங்கே வந்து நாங்கள் வீட்டிலேயே வந்துட்டு ஒரு சின்ன ஃபார்ம் மாதிரி வச்சு கோழியெல்லாம் வளர்த்துட்ருக்கோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸ் இருக்குது. நான் ஆல்ரெடி என்னோட பழைய வீடியோஸில் அதை பற்றி பேசியிருந்தேன். ஸோ இன்றைக்கி அந்த ஃபார்மில் என்ன மாதிரி கோழியெல்லாம் இருக்குது, நாங்கள் இதை எப்படி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க, என்னோட அக்கா அப்புறம் என்னோட அக்கா ஹஸ்பண்ட் தான் இதை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குது, என்ன மாதிரி நமக்கு சூப்பராக ப்ரீட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வெல்கம் டு ஃபுடீஸ் டைரி. இன்றைக்கி நம்ம ஃபுடீஸ் டைரி யூடியூப் சேனலில் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான். இந்த வீடியோவில் நான் என்னோட அக்கா வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன கோழி பண்ணையை பற்றி நான் பேச போகிறேன். இங்கே வந்து இவங்க சின்னதாக ஒரு 10-15 கோழி வச்சுக்கிற அளவுக்கு ஒரு சின்ன கூண்டை வச்சு கோழி வந்து வீட்டிலேயே வளர்த்துட்ருக்காங்க. அதுலேருந்து தான் நாங்கள் நிறையா தடவை வந்துட்டு வீட்டில் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிப்போம். அட் த சேம் டைம் வெளியில் மற்றவங்களுக்கும் சேல் பண்ணுறதுக்கு வழக்கம். வளர்க்குறதுக்காக கொடுக்கறது கிடையாது. இது வந்துட்டு ஒன்லி ஃபார் மீட் பர்பஸ், அதுக்காக மட்டும்தான் இது வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒன்று வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க, அப்படி இல்லைன்னா வெளியில் கூட இதை சேல் பண்ணுற இது இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு அதை நான் எப்படி அவங்க பண்ணிகிட்ருக்காங்க, அப்புறம் வந்துட்டு என்ன மாதிரி செட்டப்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். இன்றைக்கி எங்களோட லஞ்சுமே பார்த்திங்கன்னா வீட்டிலே நாங்கள் இவங்க வளர்த்த கோழியை தான் வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்தளவுக்கு அது வந்து ரொம்ப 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 ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மாடியிலையும் வந்துட்டு ஒரு குண்டு செட்டப்லாம் வச்சு அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. கோழிக்குனே தனியாக வந்து அதை அடித்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து என்னோடய பிரதர் இன் லா தான் அதை பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டான ஒரு ஹாபி. ஸோ அதை வந்து கண்டினியூஸாக இப்போ ஃபேமிலியில் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப லைக் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் அப்பா கூட இப்போ பண்ணிகிட்ருக்காரு. பட் நாங்கள்லாம் வந்துட்டு 1-2 அது மாதிரி தான் வச்சுருக்கோம். பட் இவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடு. ஸோ ஃபுல் டைமாக வந்துட்டு அவர் அதுதான் பண்ணுவார். ஒர்க்கிங் தவிர லைக் மற்ற டைமில் அவரோட ஃப்ரீ டைமில் வந்துட்டு அவர் பண்ணுற ஒரு மெயினான விஷயம் இதுதான். ஸோ இன்றைக்கி வந்து இதை தான் டீட்டெயிலாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். ஏன்னா நிறைய பேத்துக்கு வந்துட்டு எப்படி இதெல்லாம் ஆர்கானிக்காக வளர்க்குறாங்களா அப்படின்ற ஐடியா வந்து நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்கலாம். பட் நம்ம வந்துட்டு வீட்டில் க்ரோ பண்ணும்போது, வீட்டில் வந்துட்டு கோழிகளை வளர்க்கும் போது ரொம்ப ஆர்கானிக்காக நம்மளால் வளர்க்க முடியும். அப்போ வந்து நமக்கு நல்ல சுத்தமான நாட்டுக்கோழி கிடைக்கும். லைக் ஒரு சூப் வைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் நார்மலாக சாப்பிட்றதுக்காக இருக்கட்டும். நீங்கள் ப்ராய்லர் சிக்கனில் பண்ணுறத விட நாட்டுக்கோழியில் பண்ணும்போது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை எல்லாம் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து ரெசிபீஸ் நிறையா பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் நம்மளுக்குமே வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக நல்லா சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி க்ரோ பண்ணி வீட்லேயே வளர்த்து நம்ம சாப்பிடும்போது, இந்த மாதிரி வளர்த்து நம்ம சாப்பிடும்போது நமக்குமே வந்து ஒரு நல்லாயிருக்கும். லைக் நம்ம சுத்தமாக நல்ல ஒரு குவாலிட்டியில் தான் ஃபுட்டு சாப்பிட்றோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இதை வந்து ஆரம்பித்தாங்க. பட் இப்போ வந்துட்டு நிறையா அவங்களுக்கு ப்ரீட் ஆகுது அப்படின்றதுனாலையும் நிறைய பேர் வெளியிலையும் வந்து லைக் பண்ணி கேட்குறாங்க. லைக் எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. அவர் ரிலேட்டிவ்ஸ்க்கு கூட கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுறதுனால அவங்க வந்து ஒரு சின்ன ஃபார்ம் மாதிரியே செட்டப்லாம் பண்ணி எல்லா தீவனத்துலேருந்து எல்லாமே வாங்கியிருக்காங்க. ஸோ வந்து நான் உங்களுக்கு மாடி வந்து எப்படி இருக்குது, இப்போ வந்து நான் உங்களுக்கு மாடியில் வந்து என்ன மாதிரி லொக்கேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டிடுறேன். இவங்களுக்கு வந்துட்டு கார்டனிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. என்னோட அக்காவுக்கு கார்டனிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதே மாதிரி என்னோட பிரதர் இன் லாக்கு வந்துட்டு அந்த கோழியெல்லாம் வளர்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இது வந்துட்டு அவங்க மாமரம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் மாடியிலே மாடி தோட்டம் மாதிரி போடலாம் அப்படிங்கிறதுக்காக சின்னதாக இப்போ ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. பட் இது வந்துட்டு டெவலப் பண்ணி அவங்க பண்ணுவாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹட்டு. ஃபுல் வியூவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த சின்ன ஹட் வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்துட்டு நிறைய பேர் கெஸ்ட்லாம் இருக்கும்போது மேலே நமக்கு வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சுன்னா வந்து கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஒரு சின்ன வெளில வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ண மாதிரி ஒரு சிச்சுவேஷன் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹட் வந்துட்டு அவங்க ரீசெண்டாக கட்டினாங்க. ஒரு 6 months இருக்கும்னு நினைக்கிறேன் இதை அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி. நல்லாயிருக்கும். உள்ளே போய் நான் உங்களுக்கு சின்ன டூர் மாதிரி காட்டுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் வந்துட்டு அந்த ஹட்டுக்கு வெளியில் ஒரு சின்ன பால்கனி செட்டப் மாதிரி லைட் செட்டிங்லேருந்து ஃபேனு உள்ளுக்குள்ளே எல்லாமே இருக்கும். இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும். நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னா ஆஃப்டர்நூன் டைம்லலாம் வந்து கைத்துக்கட்டில் போட்டிருப்பாங்க உள்ளே. நான் உங்களுக்கு அதுவுமே டீட்டெயில்டாக காட்டுறேன். பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு செடி அவங்க வச்சுருக்காங்க. இது வந்துட்டு கொய்யா. டீட்டெயில் பெருசாக மாடி தோட்டம் போடணும் அப்படிங்கிறதுக்காக இனிஷியல் ஸ்டேஜில் இந்த மாதிரி அவங்க வச்சுருக்காங்க. இது வந்து கொய்யா செடி வச்சுருக்காங்க. இது வந்துட்டு லெமனு. இதெல்லாம் வந்துட்டு அவங்க அடைக்கி இங்கே வச்சுருந்தாங்க. பட் இப்போ வந்து குஞ்சு பொரிச்சிருச்சு. கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அவங்க வெளியில் இருக்கிற கூண்டில் வந்து வச்சுருவாங்க. அங்கே வந்து கொஞ்சம் சேஃப்டி கம்மி அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி குட்டியாக இருக்கிறது, அடைக்கி இருக்கிறது, முட்டை வச்சுருக்கிறது எல்லாமே வந்துட்டு மாடியில் இருக்கிற அந்த கேஜில் வச்சுருப்பாங்க. அது நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து துளசி. அப்புறம் இது வந்து ஸ்வீட் லைம்னு நினைக்கிறேன். நம்ம அதை அப்படியே கடிச்சு சாப்பிட்லாம், அந்த மாதிரி ஒரு செடி இது. அதுக்கப்புறம் இது வந்து வேற ஒரு பிளான்ட்டு. இது வந்து கமலா ஆரஞ்சு. ஆமாம், இது வந்து கமலா ஆரஞ்சு. இது வந்து வேற ஒரு செடி.
ஸோ இந்த மாதிரி நிறைய செடி வச்சுருக்காங்க. இது வந்து என்னோடய அக்கா பையன் ஜெனாவ். ஹாய். ஸோ இது வந்து ஜெனா, என்னோட அக்கா பையன். இவனோட பர்த்டே பார்ட்டியோட வீடியோ தான் நான் லாஸ்ட் டைம் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். அது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நீங்கள் இது பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இதனால நான் சொன்ன மாதிரி அந்த கோழி அதோட குஞ்சுங்கள்லாம் வந்துட்டு இங்கே இருக்குது. பெருசானதுக்கப்புறம் வெளியே எடுத்துகிட்டு போய் வச்சுருவாங்க. ஸோ இதெல்லாம் தான் இங்கே இருக்க செடிங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கோழியை வந்துட்டு அவங்க வளர்த்துட்ருக்காங்க. அதுதான் அந்த கார்னர் இருக்கிறது அந்த கோழி குண்டு. அது நான் அப்பவும் போய் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அது இருக்கிறதுனால இங்கே வந்து வருவாங்க அப்பப்போ வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அப்புறம் வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஹட்டு, அப்புறம் வந்து கைத்துக்கட்டில் போட்டுட்டு தோட்டம், கோழி இது மாதிரிலாம் செட்டப் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், ஒரு அவுட் ஹவுஸ் ஃபீல் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் மாடியிலே வந்து இது கட்டியிருக்காங்க. அதுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலி நான் உங்களுக்கு இன்றைக்கி கோழி குண்டு மட்டும்தான் காட்டுறதான்னு நினச்சேன். பட் இது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்பேஸ். அப்படிங்கிறனால நான் இதையும் உங்களுக்கு காட்டுறேன். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டோர்லேருந்து எல்லாமே அவங்க செட் பண்ணியிருந்தாங்க. சின்ன ஹட்டு தான், ஒரே ஒரு ரூம் தான், பட் ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே போயிடலாம். கரண்ட் இருக்கா ஜெனா? கரண்ட் இல்லையா? போடு இருக்கு பாரு. ஸோ இதுதான் வந்து மேலே இருக்கிறது. இந்த அளவுக்கு ஹைட்டு, ஃபேன் இருக்குது, அப்புறம் லைட் இருக்குது. மெயினாக எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இங்கே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கைத்துக்கட்டில். இது வந்துட்டு எங்களோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு விஷயம். நாங்கள் இது அதிகமாக வாங்கவே இல்லை. பட் இவங்க வந்துட்டு இது ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி இது வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட், இந்த மாதிரி விஷயம் கைத்துக்கட்டில். அப்புறம் வந்து இந்த வில்லேஜ் செட்டப் வந்துட்டு அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்கள் எல்லாருமே வந்து சிட்டி பேஸில் தான் இருந்தோம். ஸோ எங்களுக்கு வில்லேஜ் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், வில்லேஜ் செட்டப் இருந்தால் பெட்டராக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி அவுட்டரில் வாங்கி வீடு கட்டினதுக்கப்புறம் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சிட்டிக்குள்ளே இந்த மாதிரி பண்ண முடியாது. அவுட்டர் அப்படிங்கும்போது நல்லா நமக்கு கம்ஃபர்ட்டாக பண்ணலாம். அதனால இது வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்விட்ச் போர்ட்லேருந்து எல்லாமே செட் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆஃப்டர்நூன் டைமில் வந்து இந்த மாதிரி சார் படுத்துட்ருப்பாரு, அப்படியே பக்கத்துலேயே நம்மளும் போய் படுத்துக்கலாம். அந்த மாதிரி செம்ம ஜாலியான ஸ்பேஸ் இது. நாங்கள் எல்லோரும் வந்தோன்னா ஈவினிங் இங்கே தான் டீ குடிச்சிட்டு அப்படியே சேரு கீழே கூட உட்காந்துருவோம். இங்கே அப்படியே கீழே நல்லா நீட்டாக இது பண்ணி விட்டுட்டு அப்படியே உட்காந்துருவோம். ஸோ செம்ம ஜாலியான ஸ்பேஸ் இது மாடியில். அதுக்கப்புறம் இந்த ஹட்லேருந்து நம்ம வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இன்னும் 2 செடி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வெளியில் இருக்கிற வியூ. கீழேயும் வாழை மரம் அதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நிறைய செடியும் இருக்கும் எங்கள் வீட்டில். எங்கள் அக்காவுக்கு கார்டனிங்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அதனால இவ நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம பார்க்க வந்தது இந்த இடம் தான். இது வந்துட்டு 3 பார்ட்டிஷனாக அவங்க பிரிச்சுருக்காங்க. அந்த ஹாலோ பிளாக் மாதிரி சின்ன ஒரு கல் இருக்கும் இல்லையா, அந்த கல் வச்சுட்டு 3 பார்ட்டிஷனாக பண்ணியிருக்காங்க. இது 1, 2, 3. ஸோ இது 2த்துலேயும் தான் இப்போ வந்து கோழி இருக்குது. இது 1ல் வந்துட்டு அவங்க காலியாக தான் வச்சுருக்காங்க. என்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்கு எங்கேயாவது போகும்போது அவங்க இங்கே வந்து சேஃப்டியாக கோழி வச்சுக்கலாம். அது ஒன்று. மழை ரொம்ப இருக்குது, காற்று ரொம்ப இருக்குது அப்படிங்கும்போது வெளியில் இருக்க கூண்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அது கொஞ்சம் சேஃப் இல்லாத மாதிரி இருக்கும். பட் அது ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக நல்லாயிருக்கும். பட் சேஃப்டி பர்பஸ்க்காக இங்கே அவங்க எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். இது வந்துட்டு 2வது. உங்களுக்கு கோழி வந்துட்டு நான் வெளியே எடுத்துகிட்டு அப்புறமா காட்டுறேன். ஏன்னா அது வந்து அவங்க ஓனர் வந்தால் தான் வெளில வரும், இல்லாட்டி இது வராது. ஸோ வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் இன்னும் கொத்தலை. இது கொத்துனது மட்டும் கிடைக்க காட்டுங்க. சத்தம் வருதுல. ஓ சூப்பர். இப்போ இதுக்குள்ளேருந்து மூக்கு இதில் வந்து வெளில வந்துடும். அது குஞ்சு கொடுங்களே. ஐயோ போடக்கூடாது, சின்ன குஞ்சு. அது ஒன்றும் பண்ணாது. 3 பேர் வந்து ரெடியாக இருக்குது. இந்த குஞ்சு வந்து இப்படி கலராக உடச்சு விட்ருங்களா? வெள்ளையா? அது வெளில வரும்ல. உடைக்கூடாது, நம்ம அதை உடச்சி தான் வரணும். லைட்டாக உடச்சிக்கலாம். இந்த மூக்கு பாரு. இது மூக்கு. மூக்கு பாருங்க. வாவ் அழகாக இருக்கும். இவ வெளியில் வாவேன் சீக்கிரம். இப்போ வந்து அதே உடைச்சிட்டு வருமா? இது வந்து இப்போ இன்னைக்கு காலையில் வந்தது, ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி வந்தது. இருசாமி கொஞ்சம் பெருசாக ஹீட் வந்தாலும் இது அவர் இருக்கிறது தான் விடுது இல்லை. ஒரு சில கோழி விடக்கூடாது. கொஞ்சம் இது முடியெல்லாம் வரட்டும். இந்த ஹீட் ஆக தான் முடி வரும். ஓகே. ஸோ ஆன் த ஹோல் இதுதான் எங்கள் அக்கா வீட்டோட மொட்டை மாடி. இதோட மொட்டை மாடி டூட் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பட் நான் மெயினாக காட்டினது வந்துட்டு இந்த கோழிக்காக தான்.
மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்துட்டு இந்த ஃபார்ம்லேருந்து வாங்குற கோழிகள் வந்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சி நம்ம வந்து அது நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லி நினச்சி வாங்குகிறோம். பட் ஆக்சுவலி அது வந்து நாட்டுக்கோழி கிடையாது. அது வந்து பண்ணைக்கோழி அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயந்தான். அது வளர்க்கப்படுற நாட்டுக்கோழி முட்டையிலேருந்து குஞ்சு எடுத்து அவங்க பண்ணையில் வளர்ப்பாங்க. ஸோ ஆப்வியஸ்லி வந்து அது கண்ட்ரி சிக்கன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா அது ஆர்கானிக்காக வளர்றது கிடையாது. அவங்க டெஃபினட்டாக வந்து அதுக்கு பூஸ்ட் பண்ணுறதுக்காக நிறையா தீனி போடுவாங்க. அப்புறம் ஸ்டீராய்ட்ஸ் வந்துட்டு அதில் கூட யூஸ் பண்ணுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. பிராய்லரை விட அது கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷன். பட் இந்த அளவுக்கு அது வந்து பியூரா அப்படின்னு கேட்டால் நோ, டெஃபினெட்லி நோ. ஸோ அதனால தான் வந்து இவங்க வந்து வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வீட்டு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அட் த சேம் டைம் வெளியிலும் சேல் பண்ணிட்டும் இருக்காங்க. கொஞ்சம் தான், ரொம்பலாம் கிடையாது. ஒரு எப்போவுமே வந்து சேலுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1-2 அந்த மாதிரி தான் இருக்கும். நிறையாலாம் இருக்காது. இவங்ககிட்ட முன்னாடியே சொல்லி வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க அது ரெடி ஆனோன்னா கொடுத்துருவாங்க. ஸோ இதுவும் வந்து ஒன்றும் ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு எனக்கு இது காட்டணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ஆசை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு தெரியாது இல்லையா எப்படி வந்து ஆக்சுவலாக வளருது இந்த கோழிகள். எல்லா வீட்லையும் இந்த அட்மாஸ்பியர் இருக்குமா அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக இருக்காது. நாங்கள்லாம் வந்துட்டு சின்ன வயசுல இந்த மாதிரி அட்மாஸ்பியரில் வளரல. அதனாலேயே எங்களுக்கு வந்து இந்த வில்லேஜ் அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு செட்டப்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வீடு வந்துட்டு ப்ராப்பராக நல்லா சிட்டியில் இருக்க மாதிரி நல்லா டீசெண்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டாலும் மாடியில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஹட் வச்சு அதில் ஒரு கைத்துக்கட்டெல்லாம் போட்டுட்டு அந்த ஆம்பியன்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும். ஸோ இது இருக்கிறதுக்கு இது பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது கிடைக்கல சின்னதில். மேபி அது ஒரு ரீசனாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது பெரிய விஷயமாலாம் இருக்காது. என்ன இதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்ற ஃபீல் கூட இருக்கலாம். லைக் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்து காட்டுறாங்களா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் இது வந்துட்டு இல்லாமல் அது வேணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு டெஃபினட்டாக இது வந்துட்டு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம மாடியில் மோஸ்ட்லி எல்லாமே பார்த்துட்டோம். கீழே என்ன இருக்குது அப்படிங்கிறது நான் இங்கே மாடியிலேருந்து உங்களுக்கு ஒரு வியூ காட்டுறேன். அதுக்கப்புறமா நம்ம கீழே போயும் அதை பார்க்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணால் கோழி எல்லாம் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்ருக்கோம். 2-3 சேவல் இருக்குது. அப்புறம் வந்து கோழி குட்டி குட்டி குஞ்சு கூட இருக்குது. இங்கே மாடியில் நீங்கள் பார்த்தது இப்போ பொறிச்ச ஒரு வாரம் 10 நாள் இருக்கக்கூடிய குஞ்சுகள். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் வேறு மாதிரி பெரிய சைஸ் குஞ்சுகள்லாம் வெளியில் இருக்கும். ஸோ அப்படி தான் இவங்க வந்து வளர்ப்பாங்க. வெளியிலலாம் எல்லாம் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சிட்ருக்கோம். இந்த இடம் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஸ்பேஸாக இருக்கிறதுனால யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இது நம்மளோடது கிடையாது ஆக்சுவலி. இந்த மரம் வேப்ப மரம் இருக்குது. அப்புறம் இன்னொரு மரம் இருக்குது. ஸோ அதுக்கு கீழே தான் அந்த ஒயிட் கலர் போட்டிருக்கிறது தான் அந்த கூண்டு. கீழே வந்துட்டு வாழை மரம் இந்த மாதிரி நிறையா வச்சுருப்பாங்க. நிறைய டிஃப்ரெண்ட்டான ஆர்கானிக் பிளான்ஸும் இருக்கும், மெடிசினல் பிளான்ஸ் நிறையா இருக்கும். அது நம்ம ஆர்கானிக் பிளான்ஸும் நிறையா வச்சுருப்பாங்க, மெடிசினல் பிளான்ஸும் நிறையா வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையானது அதுவும் இருக்கும். நம்ம அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து தென்னை மரம் இருக்குது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த வீடு கட்டணுன்னு வச்ச ஒரு மரம். இது வைக்கிறதுக்கு நல்ல நாள்லாம் பார்த்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து தான் இந்த தென்னை மரம் வந்து வச்சோம். ஸோ இது வந்து இந்தளவுக்கு வளர்ந்துருக்கு, அது காமிக்கணும். அப்புறம் வந்து இது முல்லைப்பூ, ஜாதி முல்லையோட கொடியாக வரும் இல்லையா, அந்த மாதிரி கீழேருந்து அப்படியே மேலே வரைக்கும் வந்திருக்கு. பூவெல்லாம் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, ஒரு 4-5 பூ அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஏதோ ஒரு பாட்டில் வச்சுருக்க ஒரு பிளான்ட்டு. எனக்கு இந்த பிளான்ஸ் பற்றி ரொம்ப டீட்டெயில்ஸ் தெரியாது, அக்காவுக்கு தான் தெரியும். அப்புறம் இது வந்து மாதுளை மரம் வந்துட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து விலாக் மாதிரி போட்டிருந்தேன். என்னோடய டயட் ஃபுட்டெல்லாம் காட்டும்போது அந்த அன்னைக்கு நான் எங்கள் அக்கா வீட்டில் இருந்தேன் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன விலாக் மாதிரி காமிச்சிருந்தேன். அதில் வந்துட்டு இந்த மாதுளை மரம் காமிச்சிருப்பேன். பட் அது ரொம்ப சின்ன சைஸில் இருந்துச்சு அப்போது. இப்போ வந்து நல்லா எல்லாமே பெருசாகிடுச்சு, நல்லா வளர்ந்துருச்சு. பாருங்கள், ஆர்கானிக். இது வந்துட்டு இது கிடையாது, ஹைப்ரிட் கிடையாது. ஸோ நல்லா இந்த பர்பிள் கலர்லாம் இருக்குது, ஐ மீன் ரெட் கலர்லாம் இருக்காது. உள்ளுக்குள்ளே இருக்க பழமுமே வந்துட்டு இந்த சீட்ஸுமே வந்து ரெட் கலரில் இருக்காது, ஒரு மாதிரி ஒயிட்டிஷ் கலரில் தான் இருக்கும். பட் ஆர்கானிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஜூஸ் நல்லா வரும், பயங்கர ஸ்ட்ரென்த். இது எந்த எக்ஸ்ட்ரா எதுவுமே கெமிக்கல்லாம் கிடையாது, சும்மா இந்த நிலத்தில் அப்படியே வச்சு போட்டிருக்காங்க, அவ்வளோதான். செம்மண்லாம் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இது இன்னொரு தென்னை மரம். இதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு சின்ன க்ரோட்டன்ஸு அதெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க இவங்க. லைக் ஃபேன்சியாக இருக்கிற பிளான்ஸ் வந்துட்டு கொஞ்சம் நிறைய வச்சுருப்பாங்க. அது அக்காவுக்கு பிடிக்கும், அதனால வச்சுருப்பா. எனக்கு இதோட நேம்ஸ் தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பீங்க. பட் நாங்கள் இன்னும் தனியாக ஒரு வீட்டுக்கு போகல அப்படின்றதுனால இதெல்லாம் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் வந்து நான் இது பண்ண ஆரம்பிக்கல. பட் கண்டிப்பாக வேறு இடத்துக்கு போனதுக்கப்புறம் இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடம் தான் வந்து நம்ம மாடியிலேருந்து பார்த்தோம். அது வந்து உங்களுக்கு பக்கத்தில் வந்து காட்டுறேன் நான். கோழி பாருங்கள், ஆர்கானிக்காக அப்படியே அது பாட்டுக்கு இருக்கும். அப்படியே அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு இங்கே இருக்கிறது எல்லாமே சுற்றி சாப்பிட்டுட்டு. நாட்டுக்கோழி, ப்ராப்பர் நாட்டுக்கோழி. இது வந்து ஃபார்மு அது மாதிரிலாம் கிடையாது, ப்ராப்பர் நாட்டுக்கோழி, வீட்லேயே வளர்க்குறது. இதில் ஒரு 3 இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இருக்கும். பெரிய சேவலாக ஒரு 2-3, அதுக்கப்புறம் சின்னது. கிட்டத்தட்ட ஒரு 12-13 கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் டோட்டல் கவுண்ட்டு.
நிறைய வச்சுருப்பாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். லைக் அந்த கருப்பு கோழியாக இருக்கும், அது வந்து கடக்நாத்துன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது, சளிக்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த கோழி இருக்குது. அப்புறம் சேவல் இருக்குது. இதுதான் கடக்நாத். இந்த டார்க் பிளாக் கலர் கோழி தான் வந்து கடக்நாத்துன்னு சொல்லுவாங்க. இது இருக்குது. இது வந்து பயங்கர காஸ்ட்லியான ரேட்டில் அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க. நிறையா பக்கம் கடையிலலாம் நான் பார்த்துருக்கேன். கடக்நாத் கோழி வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி போர்டிலலாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப மெடிசனல் வேல்யூஸ் இருக்கிறதுனால நிறைய ஹை ரேட்டுக்கு வந்து இது விற்பாங்க. இது நம்ம வந்து வீட்டிலேயே வளர்க்குறது. வீட்டில் இருக்கிற ஃபுட் லைக் அந்த வெஜிடபிள் வேஸ்ட்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போட்டு தான் பெரும்பாலும் வளர்ப்பாங்க. ஸோ நல்ல குவாலிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குட்டி குட்டி கோழி குஞ்சு, அது வந்து மேலே இருக்கிறத விட அடுத்த ஸ்டேஜ் இது. இதான் வந்து உங்கள் கூண்டு செட்டப் வச்சுருக்காங்க. இது வந்து நான் அவங்க வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு டீட்டெயிலாக இன்னொரு இதில் போடுறேன். இது வந்து பெருசு, அதுக்கப்புறம் இது சின்னது. அதுக்கு தேவையான திங்ஸ் மெடிசன்ஸ் எல்லாம் போடுவாங்க. அப்பப்போ மஞ்சள் அதெல்லாம் வந்து கலந்து கொடுப்பாங்க, அதுவும் டிசீஸ் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் பெரும்பாலும் கோழியெல்லாம் வந்து பெருசானதுக்கப்புறம் மரத்தில் உங்களுக்கு தங்க ஆரம்பிச்சிடும். இந்த வேப்ப மரத்துலேயே உங்களுக்கு தங்க ஆரம்பிச்சிடும், இங்கே தங்காது. ஸோ அது ஒன்று இருக்குது. இது வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் மாதிரி ஆயிடும். மேடியில் இருக்கிற இடத்துல தான் வந்துட்டு சின்ன சின்ன இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே இதை வந்துட்டு அதுக்கு தான் வச்சுருக்கீங்களா நேனி? கோழி வந்து அடையும் போது ஏறி போகுமா? ஓகே, சூப்பர். அவன் டெய்லி பார்க்குறான். ஸோ அவனுக்கு அதை பற்றி நல்ல நாலேஜ் இருக்கும் எங்களை விட. இந்த வேப்ப மரத்து மேலே வந்துட்டு நைட்லாம் தூங்கும். அப்புறம் ஒரு சில கோழி வந்துட்டு மேலே போய் அடைஞ்சிக்கும். அது டிபெண்ட்ஸ் அந்த கோழியோட இது பொறுத்து. ஒரு சிலது வந்து மரத்து மேலே தான் தூங்கும் அப்படின்ற வெரைட்டி இருக்குது. எல்லாமே வந்து கூண்டுக்குள்ளே போய் அடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்க கோழி வந்து மரத்து மேலே இருக்கும். இதான் அந்த கடக்நாத் நான் சொன்னது. அப்புறம் இது ரொம்ப நல்ல பெரிய சேவல். அப்புறம் அதெல்லாம் நார்மல் கோழி. அதில் எல்லாத்துலேயுமே வெரைட்டி இருக்குது. லைக் இந்த கிராமப்பிரியா அப்படின்லாம் ஒரு வெரைட்டி இருக்குது. அது வந்து கேரளா சைடு சொல்லுவாங்க கிராமப்பிரியான்னு சொல்லிட்டு. அந்த கோழியும் வந்துட்டு இவங்க வளர்ப்பாங்க. அதுலேயும் வந்துட்டு நல்லா சீக்கிரமாக பெருசாகும், நல்லா டேஸ்ட்டும் கூட இருக்கும். இது வந்து வெளியில் இருக்கிற வாழைப்பழம், அதாவது வாழை மரம், நேந்திரம் பழம் தான் இங்கே இருக்குது. அந்த பெருசு நேந்திரம் பழம்குள்ளே அதுதான் இங்கே இருக்குது. அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு வேறு 2 வாழைத்தார் எடுத்தோம். அது வந்து பூம்பழம்னு நினைக்கிறேன். பூம்பழம், ரஸ்தாளி அந்த மாதிரி வெரைட்டி 2 நாங்கள் எடுத்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்துட்டு அடுத்து இது கொஞ்சம் டைம் ஆகும். லைக் நேந்திரம் பழம்லாம் நல்லா பெருசாகி அதுக்கப்புறமா தான் இதை நாங்கள் எடுப்போம். ஸோ அது வரைக்கும் இதுக்கு நல்ல டைம் இருக்குது. இது எல்லாமே யூஸ்ஃபுல் இல்லையா? லைக் வாழைத்தண்டு, அப்புறம் இலை, பூ பாருங்கள் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்ல லென்த் இருக்கும் இந்த பூ. இந்த மாதிரி இருக்கும் பெருசாக. இது வந்துட்டு அந்த வாழை காய். இது வந்து நார்மலாக வெளியில் இருக்கிற அந்த பூவு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு அடுக்கு மல்லி. இது வந்து என்னோடய மாமியார் வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாங்க, இவளுக்காக கொடுத்து விட்டுருந்தாங்க. அது நல்லா பெருசாக இருக்கும் இந்த மல்லிகைப்பூ வந்து. நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்துட்டு மொக்கு. இந்த பூ வந்து மொக்கு, பட் இது வந்து பெருசாக வரும். அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. அது வந்து மைசூர் மல்லின்னு கூட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டில் வந்து தோட்டத்தில் வச்சுருந்தாங்க. ஸோ அது கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து இவங்க நட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் இது வந்து இந்த மாதிரி பெருசாக வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வளரல, ரொம்ப டைம் எடுத்துச்சு இந்த மாதிரி பெருசாக வளர்கிறதுக்கு. ஒரு 6 மந்த்ஸ்க்கு மேலேயே இருக்கும். ஜான்வரி மந்த் இவங்க கொடுத்து விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வாங்கிட்டு வந்தது. அப்புறம் இது வந்து இன்னொரு செடி, இது ஹைபிஸ்கஸ். இது வந்து ஹைபிஸ்கஸ் செடி. இது நல்ல பெரிய பூவாக இருக்கும். அதுலேயே அடுக்கு, ஹைபிஸ்கஸ்லேயே அடுக்கு இருக்கிற ஹைபிஸ்கஸ் இது. அப்புறம் இது ரோஸ் வந்து இன்னும் பெருசாகலை, குட்டியாக இருக்குது. ஆல்ரெடி இது பெருசாக இருந்தப்போ எனக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தா, எனக்கு என் அக்காக்கெல்லாம் கொடுத்து விடுவா. பட் இது வந்து குட்டியாக இருக்குது. நான் உங்களுக்கு பெருசானதுக்கப்புறமா உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இது வந்து ஆலோவேரா பிளான்ட்டு. கண்டிப்பாக வந்து எல்லா வீட்லையும் இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். இது வந்து கொசு வரக்கூடாது அப்படி இப்படின்னு நிறைய ரீசனுக்காக இது கட்டுவாங்க. பட் ஆக்சுவலி வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப மெடிசனல் வேல்யூ ஜாஸ்தி. ஹேருக்கு யூஸ் பண்ணலாம். எல்லாத்துக்கும் தெரியும் ஆலோவேரா ஜெல் நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறோம். அது நம்ம நேச்சுரலாக இதில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை ஆஸ் யூஷுவல் எல்லா வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். அப்புறம் இது வந்துட்டு லெமன் நினைக்கிறேன். இது என்னடா லெமனா? அப்புறம் அவன் கேட்டுட்டு வந்து நமக்கு சொல்லுவான். 2 அக்கா பையன். இங்கே பாரு, இங்கே பாரு, இது 2 கோழி இருக்குது. பெருசாக ஒன்று, அப்புறம் சின்ன சேவல் ஒன்று. மொத்தம் 15 கோழிக்கு மேலே இருக்குதுன்னு நினைக்கிறேன் இவங்ககிட்ட. ஃபஸ்ட்டு 2 தான் ஆரம்பித்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட 15 கோழி இருக்குது. ஓ இது நெல்லிக்காயா?
ஓகே ஓகே. ஸோ இது வந்து நெல்லிக்காய் மரம், குட்டி நெல்லிக்காய் இல்லை மலை நெல்லிக்காய்ன்னு நினைக்கிறேன். ஒரு தடவை மலை நெல்லிக்காய் செடி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அந்த செடி. அப்புறம் இது வந்து வாழை மரம் தான். இது வந்துட்டு ரஸ்தாளி பழம்னு நினைக்கிறேன். அது வந்து நேந்திரன், அது ஷுவராக தெரியும். இது வந்து ரஸ்தாளி. அதுக்கப்புறம் கீழே வாழை பூ இருக்குது, அவ்வளோதான். ஸோ நிறைய பிளான்ஸ் இருக்கும். இன்னும் நிறைய டீட்டெயில்டாக காட்டணுன்னு நிறைய இருக்குது. அந்த மேலே ஹேங் பண்ணியிருப்பாங்க, லைக் இங்கெல்லாம் வந்துட்டு ஹேங் பண்ணியிருப்பாங்க. அது வந்து எனக்கு எக்ஸாக்ட் நேம்ஸ் தெரியாது. ஸோ அது நான் அதை பற்றி பேச முடியாது இப்போது. நான் அந்த நேம்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அப்புறமா நான் உங்களுக்கு வந்து அதை பற்றி சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு என்னோடய அக்கா வீட்டோட மாடியில் இருந்த அந்த கோழி கூண்டு, அதுக்கப்புறம் கோழி எப்படி குஞ்சு வந்து வெளியில் வருது, அது எல்லாமே நம்ம பியூட்டிஃபுல்லாக பார்த்துருப்போம். அதே மாதிரி வெளியிலையும் வந்துட்டு எப்படி அவங்க வெளியில் அவுட்டோரில் வந்து எப்படி ஒரு கோழி கூண்டு வச்சு சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் பார்த்தோம். இது வந்து சும்மா ஒரு ஃபன்காக தான் இதை நான் காமிச்சேன். வேறு எதுவும் ஒரு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ்னு சொல்லிட முடியாது. பட் இது ஒரு நல்ல ஐடியான்னு கூட நான் சொல்வேன். ஏன்னா நிறைய ஃப்ரீ டைம் இருக்குது லாக்டவுன் டைமில். அப்படிங்கும்போது இந்த மாதிரி நமக்கு என்ன ஹாபியோ அதை எடுத்துக்கிட்டு இப்படி பண்ணும்போது கண்டிப்பாக அதுலேருந்து நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி தான் என்னோட பிரதர்ல ஆரம்பித்த ஒரு சின்ன விஷயம். ஒரு கோழி 2 கோழியில் ஆரம்பித்தது இன்றைக்கி கிட்டத்தட்ட 15-20 கோழி கிட்ட இருக்குது அவங்ககிட்ட. இன்னும் நிறையா ப்ரீட் ஆகும். பட் இவங்க வந்து வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக குறைச்சிட்டு அளவாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை நம்ம வீட்டு யூஸ்க்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்களுக்காக சேல் பண்ணலாம், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தானே பண்ணுறீங்க? ஆமாம். யார் பண்ணுறா? எங்கள் அப்பா. உங்கள் அப்பாவா? ஆமாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஃபுடீஸ் டைரி யூடியூப் சேனலில் ஒரு சூப்பரான ஜாலியான ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கார்டன் மாதிரி வந்துட்டு நிறைய பேர் பெரிய பெரிய கார்டன்லாம் வச்சுருப்பீங்க. பட் இது வந்து ஒரு சின்ன கார்டன். என்னோடய அக்காவோட அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்காக இருக்கிற ஒரு சின்ன கார்டன் ஸ்பேஸ் இது. அவள் இன்னும் வந்து மாடி தோட்டம்லாம் போடணும், அப்புறம் கிச்சன் கார்டனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்கா. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை பற்றி ஒரு ரெனோவேட்டட் வீடியோ மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போதைக்கு இது மட்டும்தான். அந்த மெயினாக காட்டினது அந்த கோழி கூண்டு காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே நம்ம எடுத்தோம். ஸோ அது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கீழே மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா, இல்லை இந்த மாதிரி வேறு ஏதாவது வ்ளாக்ஸ் இல்லை வேறு ஏதாவது வீடியோ உங்களுக்கு நீங்கள் லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அதை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கீழே மென்ஷன் பண்ணுங்கள். நான் அடுத்த வர வீடியோஸில் அது கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். Until we meet in next video, it's bye from Foodie's Diary. Have a great day.